வணக்கம். மதுமிதாவின் காற்றுவெளி. இன்றைய நமது கவிதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது கவிஞர் நேசமித்ரன் அவர்களுடைய சில கவிதைகள். எல்லா அழகான கண்களிலும் கசிதலாய் ஓர் மென் சோகம், ஒரு புராதன கட்டிடம் மீது அந்தியில் சேரும் ஒளி என இழைந்திருக்கிறது. உனது நீளமான விரல்களில் ஆழமற்ற ரேகைகளில் கூழாங்கற்களின் சாயல் லகரி. வாய் திறந்து கேட்காத யாசகனிடம் மௌனமாய் கையெழுத்துவிட்டு நகர்கிறவளின் முதுகுக்கு பின் கூப்புகிறவனுக்கு கண்கள் இல்லை. அந்த கணம் அவள் நிழல் கொஞ்சம் அடர்த்தி குறைகிறது. மழை முடிந்த தரையில் தேங்கிய நீர் பருகும் சாம்பல் குருவிகள் பெறும் கருணையளவு உன் சொல் போதாதா? ஒரு அவமதிக்கப்பட்ட நாளை இரவுக்கு நகர்த்த கழுகுகள் பறந்து கொண்டே உறங்குவது மாதிரிதான் உன் அன்பின் உயரத்தில் வாய்க்கும் இந்த மெல்லிய இழைப்பாறுதலும். உன் நலம் வாழ்க. அடுத்த கவிதை. குழவையிட்டு காவு கொடுத்து பொங்கலிட்டு குலதெய்வத்தை வணங்கி வீடு திரும்புகிறவர்கள் காதில் பசு ஈன்ற செய்தி சொல்லும் ஒருத்தியின் மலர்ச்சி எப்போது நினைத்தாலும் முன்வரும் உன் முகம். ஒரு நட்சத்திரத்தை திசைக்கு அடையாளம் வைத்துவிட்டு நம்பி காட்டுக்குள் மூலிகை தேடி அலைகிறவன் நான். நல்ல சகுனமாகவும் நம்பிக்கையின் ஒளி தெரியும் திசையாகவும் இருப்பது ஒரு நெடிய பிரார்த்தனைக்கான பதில்தான் இல்லையா? அடுத்த கவிதை. நீரில் நனையும் கனவுக்கும் குளிர்காயும் நெருப்பின் ஒளிக்கும் நடுவில் ஒரு மெழுகுச் சிற்பம் நின்றால் அது உன் அழகு. அடுக்கி வைத்த பென்சில் சிற்பங்கள் நெலிக்கூந்தலின் தளர் பிரிகள். பாவங்களின் தற்கொலை முனை எண்ணெய் மினுங்கும் நாசி. அலை இன்னும் வடியாத மணலின் மிருதுவும் குலைவும் அந்த கன்னத்தில் எப்படி தேங்கி நிற்கிறது? இரண்டு மலை கீழே ஒரு கடல், அந்தியில் ஒரு செந்நிறம் படருமே. உதிரம் பாய்ச்சி ஒட்ட வைத்தால் உதடுகள். ஒரு சிறிய வித்தியாசம் உன்னில் மட்டும் மழை நாளின் உஷ்ணமற்ற சூரியன் இரண்டுக்கும் நடுவே உதிக்கும். எல்லா லட்சணமும் பொருந்தி இருக்கிறதா என்று செக்லிஸ்டில் அடித்த டிக் வரிசை அந்த புருவங்கள். உலகின் ஏழு கடலுக்கும் சேர்த்து ஒரு மையம், எல்லா கிரகத்தின் ஈர்ப்பு விசைக்கும் சேர்த்து ஆரம் வரைந்தால் அது உன் கண். மிகச்சிறந்த புல்லாங்குழல் கலைஞன் வெவ்வேறு உயரங்களில் வைத்திருக்கும் புல்லாங்குழல் வரிசை கைவிரல்கள். மலைப்பாதையில் நல்ல மழை பெருக்கும் சிறிய ஓடை அதிக விரைவற்று வழிவதை உன் தோள்களுக்கு சொல்லலாம். தாகம் தீர்ந்த யானையின் நிறைவு தெரியும் கண், பிரசவித்த உடலின் பாரமற்ற கனிவு, காற்றோடு சதா பேசும் நாணலின் நடனம் உன் உடல் மொழி. எல்லா உறவுகளின் ஸ்பரிசமும் அறிந்த உடல் நிம்மதியாய் உறங்கும் மடியின் கதகதப்பு. ஏதோ ஒரு ஜென்மத்தின் ஞாபகத்தில் உறைந்தது போல் ஒரு வாசனை. சாகும் வரை மறக்கக்கூடாத ஒரு நன்றிக்குரிய நடத்தை உன் அழகு. நன்றி. வணக்கம்.